கடல் எடுத்துக்கொண்ட காதல். கடல் அந்த நாள் சத்தமா இல்ல, அது சோகமா கூட இல்ல, அது தயாராக இருந்தது. அவள் நெய்தலி. அவள் பெயர் நெய்தலி. கடற்கரை மலர் போல மென்மை, அமைதி, ஆழம். அவள் சிரிச்சா அலைகள் கூட கொஞ்சம் பின்னால போகும். அவள் நடக்கும்போது மண் அவளோட பாதங்களை நினைவா வைத்துக் கொள்ளும். அவன் ஆரவன். அவன் பெயர் ஆரவன், மீனவன். ஆனா வலையால் மட்டும் வாழ்ந்தவன் இல்ல. அவன் கண்களில் கடல் இருந்தது, குரலில் பாடல் இருந்தது. அவர்களோட காதல் சொல்லப்பட்டதல்ல, வாழப்பட்டது. முதல் முறை அவன் அவளை பார்த்தது ஒரு சூரிய அஸ்தமனத்தில. அவன் எதுவும் பேசல, அவள் எதுவும் கேட்கல. அந்த அமைதிதான் அவர்களோட முதல் உரையாடல். ஆரவன், நெய்தலி, இந்த நிலம் நமக்கு கல்யாணம் பண்ணி தரோன்னு நினைக்கிற. நெய்தலி, அப்ப நமக்கு கோயில் வேண்டாம், இந்த கடலும் இந்த வானமும் சாட்சியா இருந்தா போதும். அவள் ஆசை சின்னது. ஒரு குடில், ஒரு மரம், ஒரு குழந்தை, ஒரு வாழ்க்கை. அவன் ஆசை இன்னும் சின்னது. அவள். அந்த நாள் கடல் வித்தியாசமா இருந்தது. அலைகள் மெதுவா, காற்று கனமா. முதியவர்கள் சொன்னார்கள், நிலம் தன் குழந்தைகளை விடை கொடுக்க போகுது. ஆரவன் ஓடல, நெய்தலி அழல. அவள் சொன்னா, நாம் சேர்ந்து வாழ முடியலனா சேர்ந்து மறையலாம். ஆரவன் அவள் கையை பிடிச்சான். அந்த பிடி உலகத்தில எந்த வாக்குறுதியையும் விட உறுதியானது. கடல் வந்தது, வீடுகளை எடுத்துக்கொண்டது, மரங்களை மூடியது. ஆனா அவர்கள் காதலை அது கிழிக்கல. நெய்தலி ஆரவன் மார்பில் சாய்ந்தாள். இது நம்ம கல்யாணமா? இல்ல, இது நம்ம வாழ்க்கையின் முழுமை. கடல் அவர்களை மூடியது,